இனிய நண்பர்களே, இலக்கிய பாடல்களும் இசைப்பாடல்களும் வழங்குபவர் KG ராஜேந்திர பாபு. குறுந்தொகை 8 தொகை நூல்களிலே ஒன்று. சங்க நூல். ஆசிரியப்பாவால் எழுதப்பட்ட நூல். 205 புலவர்கள் எழுதியிருக்கிறார்கள். 401 பாடல்கள் இருக்கின்றன. அதிலே 13 பெண் புலவர்கள் பாடல் எழுதியிருக்கிறார்கள். ஒரு பெண்பார் புலவரின் பெயர் அள்ளூர் நன்முல்லை. அவர் எழுதிய 4 வரி பாடல்களை ஒரு திரை இசை பாடலோடு சேர்த்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு சுவையான பாட்டு, இனிமையான பாட்டு. நெஞ்சத்திலே இருக்கின்ற காதலனோடு மஞ்சத்திலே இருக்கின்றாள் அவள், கொஞ்சத்திலே பிரிவதற்கு மனமில்லாமல் கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். எதிர்பாராத விதமாக நிழல் தேய்ந்து போனாலும் சுவை தேய மாட்டாமல் நீள்கின்ற இரவு இன்னும் நீண்டு கொண்டே இருக்கும் என்று நினைத்து கொண்டே இருக்கின்றாள் அவள். ஆனால் எதிர்பாராத விதமாக எங்கிருந்தோ ஒரு கோழி கூவிவிட்டது. குணுக்குட்டு விட்டாள். காலை விடிந்து விட்டதா, என் காதல் முடிந்து விட்டதா என்று வாடத் தொடங்கிவிட்டாள். நான் என்னுடைய காதலனுடைய தோளிலே தோய்ந்து கொண்டிருக்கிறேன். எங்களை பிரிப்பதற்கு வாள் போல் இந்த வைகரை வந்துவிட்டதே என்று வருந்த தொடங்கிவிட்டார். ஒரு 4 வரி பாடல். குக்கூ என்றது கோழி, அதன் எதிர் துக்கென்றன்று என் தூய நெஞ்சம். தோள் தோய் காதலர் பிரிக்கும் வாள் போல் வைகரை வந்தன்றால் எனவே. இவ்வளவுதான் பாட்டு. குக்கூ என்றது கோழி, கோழி கூவ தொடங்கிவிட்டது. துருக்காகிவிட்டது. துக்கென்றன்று என் தூய நெஞ்சம், என்னுடைய தூய்மையான நெஞ்சம் திடுக்கிட்டு விட்டது. தோள் தோய் காதலர் பிரிக்கும். நான் என்னுடைய காதலனுடைய தோளிலே தோய்ந்து கொண்டிருந்தேனே, என்னை பிரிக்க வாள் போல் வைகரை வந்தன்றால் எனவே. வாள் போல எங்கள் இருவரையும் பிரிப்பதற்காக வாள் போல் வைகரை வந்துவிட்டதே என்று வருந்துகிற பாடல் இந்த பாடல். இந்த சுவையான பாடலை அப்படியே உள்வாங்கி அன்னை இல்லம் என்ற திரைப்படத்துக்கு பாடல் எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். அதில் ஒரு 4 வரி, அதிலே வருகிற ஒரு 4 வரி இந்த பாடலோடு ஒப்பு நோக்கலாம். 1960 வாக்கிலே வந்த படம். 60 ஆண்டு காலம் ஆன பிறகு கூட நம்முடைய நெஞ்சிலே இன்னும் இசைத்துக் கொண்டிருக்கிற பாடல்களிலே அதுவும் ஒன்று. எல்லோராலும் விரும்பப்படுகிற பாடல், காதலர்கள் பாடுகிற பாடல். இரவே இரவே விடியாதே, இன்பத்தின் கதையை முடிக்காதே, சேவல் குரலே கூவாதே, சேவல் குரலே கூவாதே, சேர்ந்தவர் உயிரை பிரிக்காதே, சேர்ந்தவர் உயிரை பிரிக்காதே, மடி மீது தலை வைத்து விடியுவரை தூங்குவோம், மறுநாள் எழுந்து பார்ப்போம். கேட்டுக்கொண்டிருந்த இலக்கிய அன்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். பார்த்திடு, விரும்பிடு, பகிர்ந்திடு, கரித்திடு. இந்த வளையொளி தங்க தமிழ் வலை காட்சி.